kodaikanal boomi marshland swamp அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் தான் இன்றைக்கி இருக்கோம். இந்த எதிரே தெரியக்கூடிய இந்த உயரமான மலைத்தொடர்கள், அந்த மலைத்தொடரில் வரக்கூடிய மழை நீர் எல்லாம் வந்து ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த ஸ்வாம்ப் அப்படின்னு சொல்கிறது. இந்த பெரிய கிரவுண்டு மாதிரி இருக்க இந்த கோரை பொருட்கள் நிறைந்த இந்த பகுதி ஒரு இயற்கை தகவமைப்பில் எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க பார்ப்போம். இங்கே எதிரே தெரியக்கூடிய கொடைக்கானல் ஏரி, அந்த ஏரியோட ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய தலம் இது. இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஸ்வாம்ப் கொஞ்சம் க்ளோஸ்அப்பாக போய் பார்க்கலாம். நம்ம அருமையான பசுமையான புல்வெளிகள், இங்கே இருக்கக்கூடிய இந்த கோரை பொருட்கள், இதோட க்ளோஸ்அப்பாக நம்ம வந்திருக்கோம். நம்ம இதோட ஒட்டுமொத்த காட்சி தான் இது. இந்த பூத்திருக்கக்கூடிய கோரை பொருட்கள் வந்து இயற்கை தகவமைப்பில் தண்ணீரை வடிகட்டி தரக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு காரணி. இந்த புல்வெளிகளில் வரக்கூடிய தண்ணீர் முழுமையாக தேங்கிடும். இது நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது இல்லையா? இது முழுமையாக தேங்கிடும். இது ஒரு சதுப்பு நிலம் சதம்பல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை வந்து ஒரு வீணான நிலம் அப்படின்னு எல்லாமே ஒரு மனசில் தோணும். பெரிய கிரவுண்டு, இது எந்த ஆக்டிவிட்டி இல்லாமல் வீணாக கிடக்குது அப்படின்னு சொல்கிறதுனால வீணான நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இயற்கை முறையில் தண்ணீரை வடிகட்டி தரக்கூடிய மிகப்பெரிய பங்காற்றக்கூடியது இது. வரக்கூடிய மழை நீரில் கழிவுகள், மண், அந்த மாதிரி செரிமானங்கள் எல்லாமே அதிகமாக இருக்கும். அது வந்து ஒரு கலங்கிய நிலையில் ஒரு ப்ரௌனிஷ் கலராகவும் சில கருப்பு நிறமாகவும் இருக்கக்கூடிய தண்ணீர் இந்த ஸ்வாம்பில் வந்ததுமே இதில் வந்து ஆண்டு கணக்கில், மாதக்கணக்கில் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் ஆகிட்டே இருக்கும். இது உங்களால் காண முடியும்னு நினைக்கிறேன். தண்ணி இருக்குங்களா? இது ஒரு மெத்தை போன்ற ஒரு புல்திட்டுக்கள். இதில் பாருங்கள், தண்ணி 24 மணி நேரமும் இதில் தேங்கி இருக்கும். இதில் வந்து இந்த கோரை பொருட்கள் தான் ஒன்றொன்றுமே அதிகப்படியான லிட்டர்ஸ் தண்ணியை எடுத்து அதை திருப்பி ப்யூரிஃபை பண்ணி கொடுக்கும். சதம்பல் முழுக்க முழுக்க இயற்கையான ஹெர்பல் வாட்டர். நம்ம பாதம் பட்டால் கூட இது பாதிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இது. இதில் பூத்திருக்க கோரைகள் இதோட நீரின் வளத்தை எடுத்து சொல்லும். பூத்திருக்க கோரைகள் நிலத்தோட வளம் ரொம்ப காஞ்சிருக்கா, தண்ணி பற்றாக்குறை வருமா, தண்ணீரோட வரத்து எப்படி இருக்குது அப்படின்றத எடுத்து காட்டும். ரொம்ப காய்ந்து ஒரு மாதிரி கருகி போயிடுச்சுன்னா வறண்ட ஒரு சூழ்நிலையில் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். இது வளமாக பூத்து இருந்துச்சுன்னா நம்ம வந்து இது தண்ணீரோட இருப்பு இருக்குது, அடுத்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இதிலேருந்து தண்ணீர் நமக்கு கிடைக்குன்றது ஒரு கணக்கீடு. இது மிகப்பெரிய குடிநீர் ஆதாரமாக விளங்குது. இங்கே பார்த்தோன்னா ஒரு சில லாரிகளில் அங்கே ஒரு கிணறு மூலமாக தண்ணீர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு சில இடங்களில் மேட்டுப்பாங்கான பாறையான பகுதிகளில் தண்ணீர் கிடைக்காது. அந்த மாதிரி மக்கள் பயன்படக்கூடிய வகையில் இந்த தண்ணீர் வழங்கக்கூடியது. இங்கே உள்ள சில கிணறுகள் மற்றும் போர் அமைச்சு அதை வந்து ஒரு வாட்டர் பம்பிங் சென்டர் மூலமாக அதிகப்படியாக கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேருக்கு குடிநீர் வழங்கக்கூடிய பகுதியாகவும் இருக்கக்கூடியது தான் இந்த ஜிம்கானா பூமி சதுப்பு நிலம். இந்த பியூரிஃபையிங் சிஸ்டம், இதை வந்து வடிகட்டும் அந்த கோரை பொருட்களை தன்மையை நம்ம சிறப்பாக சொல்லணும்னா, இந்த மலையின் மறுபகுதியில் இருந்தக்கூடிய ஒரு பாதரச தொழிற்சாலை, அதிலிருந்து வந்த அந்த பாதரச கழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா பக்கமும் பரவி இருக்குது அப்படின்னு சொல்கிற நேரங்களில் இந்த பகுதியிலேருந்து தண்ணீரை எடுத்து அதை சோதித்து பார்த்ததில் அதோட கண்டாமினேஷன் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஒரு காலகட்டத்தில் ரொம்ப சுத்தமாக மாறிவிட்டது அப்படின்னு கூட சொல்கிற ஒரு ஆய்வு உண்டுன்னு சொல்கிறாங்க. அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரில.
அதோட ஆய்வாளர்கள் ஆராய்ச்சியாளர்கள் அந்த பாதரசத்தையே வடிகட்டி தரக்கூடிய ஒரு தன்மை கொண்ட இந்த கோரைப் பொருட்களை வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு கூட்டத்தில் பேசுறதை நானும் கேட்டேன். அந்த அவ்வளவு ஒரு இயற்கை தகவமைப்பு கொண்ட இந்த வடிகட்டும் நிலையுள்ள கோரைப் பொருட்கள் ஒரு சமீப காலங்களில் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்பு மிகப்பெரிய இந்த இடமாகப்பட்டது, இந்த பறந்து விரிந்த இந்த கிரவுண்ட் ஆகப்பட்டது ஒரு அபாயத்தை எட்டுச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதிலிருந்து கொட்டப்படக்கூடிய கழிவுகள் எங்கெங்கேயோ இருந்து கொண்டு வந்துட்டு இந்த கட்டட கழிவுகள் எல்லாமே இந்த பாதம் கூட பட்டா டேமேஜ் ஆயிரும்னு சொல்லக்கூடிய இந்த சதுப்பு நிலத்தில் கொட்டப்பட்டு வந்தது. தொடர்ந்து பல ஆண்டுகளாக எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இதை வந்து வலியுறுத்திட்டே வந்தாங்க. இந்த சதுப்பு நிலத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த இடத்துக்கு வேலி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பகுதியாகப்பட்டது சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் மாறுச்சு அப்படின்னு சொல்லலாம். கட்டட கழிவுகள் கொட்டப்பட்டது ஒரு பகுதி, வந்து அத்துமீறக்கூடிய மக்கள் வாகனங்களை உள்ளே கொண்டு போய் அங்கே உட்காந்துட்டு தேவையற்ற செயல்களில் ஈடுபடுறது அப்படின்னு சொல்லி செயல்கள் எல்லாமே நடந்துட்டு இருந்த நேரங்களில் செய்தித்தாள்களும் தொலைக்காட்சியிலையும் நம்ம காண நேர்ந்தது இதை சுற்றி வேலி அமைத்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்று. அந்த அடிப்படையில் இப்போ வந்து வேலி அமைச்சிருக்காங்க. இந்த இரும்பிலான கம்பி, இதில் வந்து வாகனங்கள் எதுவுமே உள்ளே போக முடியாது, ஆட்களுமே அத்துமீறி உள்ளே போக முடியாதுன்ற நிலையில் இதை சுற்றி கண்ணுக்கெட்டிய தொலைவு வரை வேலி அமைச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த வேலை இப்போது நடந்து கொண்டு வருகிறது. இது வந்து உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு திட்டம். ஏன்னா இதுபோல் ஒரு இயற்கையான ஒரு சதுப்பு நிலத்தை எந்த காலத்திலையும் எந்த மக்களாலையும் உருவாக்க முடியாது. இதை பாதுகாப்பது மிக அவசியம். சில ஆண்டுகளுக்கு முன்பு தொடர்ந்து நம்ம இதுக்கு குரல் கொடுத்துட்டு வந்தோம். நேரடியாக பல குப்பை கொட்டுவாங்களை திருப்பி எல்லாம் அனுப்பிச்சிருக்கோம். ஆனால் அது வந்து நிறுத்தப்படவில்லை. ஆனால் இப்போது ஏற்படுத்தக்கூடிய இந்த பாதுகாப்பு வேலியாகப்பட்டது உண்மையிலே அந்த மாதிரி ஒரு செயல்களை தடுத்து நிறுத்தும் அப்படின்றது ஒரு மறுக்க முடியாத உண்மை. ரெண்டாவது, இதோட பரப்பளவும் சுருங்கிட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்கிரமிப்புகளால் இதோட பரப்பளவு மண்ணை கொட்டி கார் பார்க்கிங் அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் இப்போ அது பண்ண முடியாது இதன் பிறகு. ஸோ இந்த மாதிரி ஒரு வேலி அமைச்சிட்டு வர்றது இந்த உண்மையான ஒரு வரவேற்கத்தக்க ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன். நம்ம எதிரே காணக்கூடியது தான் இந்த நம்ம அழகுமிகு கொடை ஏரி. இந்த ஜிம்கானா கீழ்பூமி பகுதியிலேருந்து நம்ம கண்ணுக்கெட்டின தூரத்தில் இருக்கிறது, ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த ஏரிக்கு தூய வகையில் இந்த நீரை வடிகட்டி அமைச்சு தரக்கூடிய கோரை பொருட்களை பார்த்தோம். இது வந்து ஆங்கிலேயர்களால் திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு இடமாகவும் இது விளங்குது. உங்களுக்கு கரெக்டாக பார்த்திங்கன்னா இந்த மலை முகடுகளிலிருந்து வரக்கூடிய தண்ணீராகப்பட்டது சதுப்பு நிலத்தில் தேங்கி அதிலிருந்து வடிகட்டி பிறகு ஏரிக்குள் செலுத்தும் இந்த இயற்கையான முறை இந்த இடத்துல பார்த்தோம் நம்ம. ஸோ இந்த காணொலியில் இந்த சதுப்பு நிலம் அதை பற்றிய தன்மைகளையும் மேலும் அதை பாதுகாக்க வேண்டிய அவசியத்தையும் அதை பாதுகாக்கப்பட்டு வரும் அந்த கம்பி வேலிக்கு ஒரு வரவேற்பை சொல்லியிருக்கோம். இப்போ இந்த நீரேற்று நிலையம் இங்கேருந்து தான் வாட்டர் பம்பிங் ஸ்டேஷன் ஒரு குறிப்பிட்ட பகுதி ஆனந்தகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக விளங்கக்கூடிய இந்த வாட்டர் பம்பிங் ஸ்டேஷன் நீரேற்று நிலையம். இந்த பக்கத்தில் ஒரு தொட்டி, இந்த தொட்டியை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இதை பற்றி விரிவாக அடுத்த ஒரு காணொலியில் பேசுவோம். இங்கே கொஞ்சம் பிளாக்ஸ்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த நீரேற்று நிலையத்தில் பார்த்திங்கன்னா இதில் ஒரு கிணறு வடிவமைப்பு அமைச்சு இந்த கீழ்பூமி ஜிம்கானாலேருந்து வரக்கூடிய வடிகட்டிய நீர்கள் இதில் வந்து ஸ்டோரேஜ் ஆகும். இந்த பைப்பில் வரக்கூடிய தண்ணீர் இது லாரி மூலமாகவோ பைப்லைன் மூலமாகவோ ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு விநியோகிக்கப்படுகிறது அப்படின்றத தெரிவித்து மேலும் இந்த
மிகப்பெரிய அளவு தண்ணீர் தொட்டி, இங்கே உள்ள அடுக்கி வைக்கல ஆர்கானிக் பிளாக்ஸு எல்லாத்தையும் பற்றி நம்ம அடுத்த ஒரு விரிவான ஒரு காணொலியில் காண்போம் நண்பர்களே. இணைந்திருங்கள். கொடைமலை அறிவோம், இயற்கையை அறிவோம். நன்றி, வணக்கம்.